ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சன் வாட்டர் ஹீட்டரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு சன் வாட்டர் ஹீட்டர் ஆர்டர் போட்டிருக்கோம். சரிங்களா? வீட்டுக்கு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ அதோடைய அன்பாக்சிங் பார்க்கலாம். நம்ம அதில் ஒரு 2 மீட்ரு உண்டான டியூபு கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. நல்ல டியூபு உங்களுக்கு நல்லா 2 மீட்ரு லென்த்தாகவும் இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அது கூட நம்ம மெயின் வாட்டர் ஹீட்டரு. சரிங்களா? நம்ம வாட்டர் ஹீட்டர் 2 டைப் இருக்குது. என்சிபி மாடல் ஒன்று இருக்குது, நார்மல் டைப் ஒன்று இருக்குது. நாம் இப்போ என்சிபி மாடல் ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஏன்னா நமக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால என்சிபி மாடல் கொடுத்துருக்கோம். நல்லா ஹெவியாகவும் இருக்கும். அதனால் நம்ம என்சிபி மாடலே ஆர்டர் கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம அதில் இருக்கிறது மேனுவல் கேட்டாக் இருக்குது, மேனுவல் இருக்குது. நம்ம அதை என்னென்னு படிச்சுக்கலாம். அது கூடயே உங்களுக்கு கேரண்டி கார்டும் கொடுத்துட்றாங்க. கேரண்டி வாரண்ட்டி ரெண்டுமே இருக்குது. சரிங்களா? கேரண்டி உங்களுக்கு 2 இயர்ஸ் வந்துடுது, வாரண்ட்டி 5 இயர்ஸ் வருது. டோட்டல் 7 இயர்ஸுங்க. சரிங்களா? உங்களுக்கு சர்வீஸ் வாரண்ட்டி உங்களுக்கு 5 இயர்ஸ் வந்துடுது. அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அந்த வாரண்ட்டி இருக்கும்போது உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் வராது. நீங்கள் ஃப்ரீயாகவே சர்வீஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்று இருக்குது. நம்ம அது கூட வர்றது டியூபு இது மட்டும்தான் வரும். உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் மட்டும்தான் வரும். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி என்சிபி மாடல் சொன்னோம்ல, அதுதான். இதை ஆன் ஆஃப் சுவிட்ச் உங்களுக்கு அதிலே கொடுத்துருவாங்க. நம்ம உள்ளே இருந்துகிட்டே நம்ம ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்காக தான் நம்ம மெயினாக என்சிபி மாடலே ஆர்டர் போடுறோம். சரிங்களா? உங்களுக்கு ஹை வோல்டேஜ் அது மாதிரி எதாவது வந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு என்சிபி மாடல் இருக்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாகவே உள்ளார போயிடும். நல்லா இது பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நல்லா உங்களுக்கு எழுத்தாலும் உங்களுக்கு நல்லா வராது. அதே மாதிரி லீக்கேஜ், எந்த ஒரு லீக்கேஜ், வாட்டர் லீக்கேஜ் அப்படிங்கிற பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது உங்களுக்கு. அதெல்லாம் நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. எல்லா குவாலிட்டியுமே, பில்ட் குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. சரிங்களா? நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரொட்டேட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். நம்ம பக்கெட் எங்கே வேணால் வைக்கலாம். அதனால் தூக்க முடியாது. அதனால் ரொட்டேட் பண்ணுற மாடல் தான். நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். செவத்தில் ஒரே ஒரு ஆணி மட்டும் அடித்தா போதும். உங்களுக்கு ஆணி அடிச்சுட்டு நீங்கள் அந்த ப்ளக் பாயிண்ட்டில் நீங்கள் மாட்டிக்கலாம். சரிங்களா? அது ஈஸியான மெத்தட். ஃபிட்டிங் பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டலேஷன் பண்ணுறது ஈஸியான ஒரு இது தான். ஒரு ஆணியில் மாட்டுறீங்க, எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா ப்ளக்கை நல்லா பவர் ப்ளக்கில் கொடுக்கணும். மெயின் என்னென்னா பவர் ப்ளக்கில் கொடுக்கணும். அதுதான் இப்போ ப்ளக்கும் உங்களுக்கு பெரிய சைஸு. பவர் ப்ளக்கில் கொடுத்தா தான் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இல்லைனா ஷார்ட்டாக நேரிடும். பார்த்துங்க. சரிங்களா? நீங்கள் டேரெக்டாக பைப்பில் நீங்கள் இது கனெக்ட் பண்ணிங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டர் ஹீட்டரை நீங்கள் சுவிட்ச் போடணும். சுவிட்ச் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 செகண்ட்லேயே உங்களுக்கு நல்லா சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும், காத்திருக்கணும். நீங்கள் நார்மல் ஹீட்டரை ஒரு 1/2 அன் ஹவர் காயணும், இப்போ அரை மணி நேரம் காயணும், 1 மணி நேரம் காயணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நீங்கள் திருப்புறீங்க, தண்ணி வர ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ 5 செகண்ட்லேருந்து 10 செகண்டில் உங்களுக்கு நல்லா சுட தண்ணி நல்லா வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. சரிங்களா? அது என்ன நல்லா வெதுவெதுப்பாகவே வருது, நல்லா ஹாட்டாகவும் வருது. ஏன்னா 10 செகண்டு தான் உங்களுக்கு நல்லா சூடு ஏறிடுது. சரிங்களா? அதனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும். பசங்க ஸ்கூலுக்கு போகிற நேரம்லாம் இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறப்ப உங்களுக்கு ரொம்ப நேரம் காயணும் அப்படிங்கிற இப்போ காத்திருக்கணுங்கிற அவசியமே இல்லை. சரிங்களா? உங்களுக்கு இப்போ போட்டு விட்டால் கூட இன்ஸ்டண்ட்டாக உடனே சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதனால் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம ஏதோ ஊருக்கு போயிட்டு வரோம். சரிங்களா? சுடு தண்ணி எவ்வளோ அரை மணி நேரம் உட்காந்து காஞ்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை இல்லை. சரிங்களா? போகிறோம், பாத்ரூம் போகிறோம், உங்களுக்கு திருப்பி வர்றோம், இது யூஸ் பண்ணிக்கலாம். உடனே 10 செகண்டில் சுட தண்ணி வரும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாட்டர் ஃபில்டர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்டர் ஃபில்டரில் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுட தண்ணி மழை காலத்திலலாம் ஒரு சமையல் கட்டில் நீங்கள் சுட வைக்கிட்டு இருக்கணும், பாத்திரம் வச்சுக்கிட்டு சூடு பண்ணிகிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இது நீங்கள் ஆர்ஓ வாட்டரில் நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும். டேரெக்டாக உங்களுக்கு சுட தண்ணியாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டேரெக்டாக குடிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதனால் ஆர்ஓ வாட்டரில் கனெக்ட் பண்ணி இங்கே யூஸ் பண்ணுறதா பண்ணிக்கலாம். இல்லைங்களா? எல்லாமே உங்களுக்கு இதுதான். அதே மாதிரி உங்களுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருமோ அப்படிங்கிற பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. ஏன்னா நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. கரண்ட் ஷாக் பிரச்சனையும் இருக்காது. அப்படி எதாவது கரண்ட் ஷாக் எதாவது ப்ராப்ளம் எதாவது உங்களுக்கு ஹை வோல்டேஜ் வந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்சிபி மாடலுங்கிறதுனால ட்ரிப் ஆகிடும் உங்களுக்கு. சரிங்களா? ட்ரிப் ஆகிடும். அதே மாதிரி சுவிட்சும் உங்களுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். சரிங்களா? எந்த ஒரு ஷாக் பிரச்சனை, கரண்ட் ஷாக் ஆகிடும் அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்காது. அதனால் நல்லா ஒரு குவாலிட்டியாகவே உண்டான இதுதான். நம்ம இந்த ஹீட்டருடைய இது லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் தேவைப்பட்ட கடையுடைய அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துட்றோம். எங்கள் லிங்க்கு உங்களுக்கு மேப் லிங்க்கும் கொடுத்துட்றோம். சரிங்களா? நீங்கள் தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். கொரியர் சார்ஜ் அவங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த தமிழ்நாட்டுக்குள்ளார எங்கேயா இருந்தாலும் கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் சொல்லுங்கள், SL Vlogன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு உண்டு, கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? எங்களுடைய சேனல் நேம் சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் உண்டு.
சரிங்களா. நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிங்க, கோடு யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் அது அவங்களுடைய கடையோடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துட்றோம். சரிங்களா. நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாவோ கால் பண்ணியோ நீங்கள் கேட்டுக்குங்க. காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் உங்கள் கடை இருக்குது. சரிங்களா. கேளுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க, கேட்லாக் அனுப்புவாங்க, எல்லாமே அவங்க அனுப்புவாங்க. நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே சார், தேங்க்யூ காய்ஸ்.